மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்ததால் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக 11 குழந்தைகள் உயிரிழந்ததாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு இந்தியா முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு பெரும் பேசுபொருளாகியுள்ளது. அந்த மருந்து தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீசேன் பார்மசூட்டிகல்ஸ் என்ற நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டது என்றும் அந்த மருந்தில் ஆபத்தான டயத்திலீன் கிளைகால் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் எஃப்ஐஆரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு அரசுக்கு மத்திய பிரதேச அரசு கடிதம் எழுதியுள்ளது. 2 வயதுக்கும் குறைவான குழந்தைகளுக்கு இருமல் மருந்து கொடுக்க வேண்டாம் என மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. அந்த நிறுவனம் தயாரிக்கும் இருமல் மருந்தை குழந்தைகள் மட்டுமன்றி எந்த வயதினரும் பயன்படுத்த வேண்டாம் என தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேட்டுக்கொண்டுள்ளார். டயத்திலீன் கிளைகால் குழந்தைகளின் உயிருக்கு எவ்வாறு ஆபத்தானதாக மாறுகிறது? குழந்தைகளுக்கு இருமல் மருந்து வாங்கும் போது செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன? இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். சளி, இருமல் போன்ற அறிகுறிகள் உள்ள 2 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு ஓவர் தி கவுண்டர் மருந்துகளை, அதாவது மருத்துவர்கள் பரிந்துரை இல்லாமல் மருந்து கடைகளில் வாங்கப்படும் மருந்துகளை கொடுக்கக்கூடாது என அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகமான FDA தெரிவித்துள்ளது. இது தீவிரமான மற்றும் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக அமையும் என FDA கூறுகிறது. குழந்தைகளுக்கு இருமல் மருந்து கொடுக்கலாமா என்பது குறித்து பிபிசியிடம் பேசிய சிறுநீரக மருத்துவர் சந்தீப் பாப்னா, பெரும்பாலும் குழந்தைகளுக்கு தானாகவே இருமல், சளி சரியாகிவிடும். 5 வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு சரியான அளவில் முறையாக மருத்துவர்களின் பரிந்துரையுடன் மருந்தை கொடுப்பது சிறந்தது என்றார். அப்படியெனில் சரியான அளவு குறித்து உங்களுக்கு சந்தேகம் எழலாம். அதற்கு சில வழிகளை FDA பரிந்துரைக்கிறது. மருந்தை உட்கொள்வதற்கும் அதை அளப்பதற்கும் மூடி போன்றவற்றை மருந்துடன் சேர்த்து விநியோகிக்க உற்பத்தியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மருந்தை அளவீடு செய்ய வீட்டில் உள்ள கரண்டிகள் அல்லது பிற மருந்துகளில் இருந்து வரும் கருவிகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பெரியவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட மருந்துகளை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டாம், ஏனெனில் இதன் அளவு மாறுபடும். மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து உட்கொண்டதால் உயிரிழந்ததாக கூறப்படும் குழந்தைகளுக்கு சிறுநீரகம் செயலிழந்ததாக முதல் தகவல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து விளக்கிய மருத்துவர் சந்தீப் பாப்னா, தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் டயத்திலீன் கிளைகால், எத்திலீன் கிளைகால் போன்றவற்றின் மூலக்கூறுகள் நம் உடலில் உள்ள சிறுநீரக குழாயை பாதிக்கும். சிறுநீரக குழாய் என்பது தேநீர் வடிகட்டியை போல இது சிறுநீரகத்தின் வடிகட்டியாகும். டயத்திலீன் கிளைகால் மற்றும் எத்திலீன் கிளைகால் மூலக்கூறுகளால் சிறுநீரகத்தின் சுத்திகரிப்பு தன்மை பாதிக்கப்படும். இதனால்தான் சிறுநீரக கோளாறு, கல்லீரல் பிரச்சினை போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்றார். 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சளி, இருமலை குணப்படுத்துவதற்கான சில வழிகளை FDA பரிந்துரைத்துள்ளது. அதன்படி சலைன், நோஸ் டிராப்ஸ் ஆர் ஸ்ப்ரே போன்ற மூக்கு வழியாக செலுத்தக்கூடிய மருந்துகளை பயன்படுத்தலாம். இது மூக்கடைப்பை தவிர்க்க உதவும். மூக்கு வழியாக செலுத்தக்கூடிய பல்ப் சிரஞ்சை பயன்படுத்தலாம். இது 1 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு நல்ல பலனளிக்கும். அசிடமினோபென் மருந்துகளை பயன்படுத்தலாம். இது காய்ச்சல் மற்றும் வலிகளை குறைக்கும். ஆனால் இதை குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு முன் மருந்து அட்டையை கவனமாக படிக்க வேண்டும். மருத்துவர்களின் பரிந்துரையும் அவசியம். முடிந்த அளவுக்கு குழந்தைகள் அதிக நீர் ஆகாரங்களை உட்கொண்டு நீர்ச்சத்துடன் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இது பற்றி விளக்கிய சந்தீப் பாப்னா சில பரிந்துரைகளை வழங்கினார். அதன்படி மருத்துவர்களின் பரிந்துரை அவசியம். சரியான அளவில் மருந்துகளை உட்கொள்வது அவசியம். சரியான மருந்து கடைகளில் அங்கீகரிக்கப்பட்ட மருந்துகளை வாங்க வேண்டும். மருந்தின் பின்பக்கம் உள்ள லேபிளில் என்னென்ன மருந்துகள் இருக்கிறது, அவை எந்தெந்த அளவுகளில் சேர்க்கப்பட்டுள்ளது என்பதை சரிபார்க்க வேண்டும். பெரியவர்களுக்கான மருந்தை குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. அதிகப்படியான மருந்து டோஸ் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். தயாரிப்பு தேதி, காலாவதியாகும் தேதி, மருந்தை தயாரித்த நிறுவனத்தின் பெயரை பார்க்க வேண்டும். எல்லா இருமல்களும் ஒன்றல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வறட்டு இருமல், ஈரப்பதத்துடன் கூடிய இருமல், ஆஸ்துமா என பல காரணங்கள் உள்ளன. இதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவர்களின் பரிந்துரையின்றி சுயமாக மருந்துகளை உட்கொள்ளக்கூடாது.